This is Rati's kitchen. Republic Day special மூணு வெரைட்டி ரைஸ் போட்டுருக்கேன். அதை எப்படி பண்ணுறது பார்ப்போம். தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்க நீங்க. இந்த வெரைட்டி ரைஸ் மூலமா நம்ம தேசிய கொடியை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து saffron ஆரஞ்சு கலருக்கு கேரட் ரைஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட் கலருக்கு தேங்காய் சாதம், பச்சை கலருக்கு கறிவேப்பிலை சாதம். லஞ்ச் பாக்ஸ்க்கு மூணு வெரைட்டி ரைஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் ரைஸ் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். கேரட் ரைஸுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு பவுலில் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தான் நெய் போட்டு வடித்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கேரட்டு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க கேரட்டு. அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கறிவேப்பிலை, உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஆயில். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல பேன் எடுத்து ஹீட் ஆன உடனே நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு சாதம் நீங்கள் எவ்வளோ லெவல் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆயில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஆயில் வந்து கொஞ்சமாக விட்டு நிறைய சாதம் போட்டால் அது டேஸ்ட் வராது. ஓகேங்களா? ஆயில் சூடான உடனே இந்த பிரிஞ்சி இலையும் பட்டையும் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் போட்டால் போடலாம், போட முடியாது. நம்ம வந்து மசாலா பவுடர் போடுறதுனால நம்ம போட வேண்டிய இருந்தாலும் சரி, சும்மா ஒரு இதுக்கு வீடியோக்கோசரம் நான் போடுறேன். நான் யூஷுவல் நான் போட மாட்டேன் நான். ஓகேங்களா? ஒரு சின்ன பட்டை. ஓகே, இது நல்லா இதான உடனே நம்ம வந்து கேரட்டை போட்டுடலாம். கேரட் ஒரு பக்கம் போட்டுடலாம். இது முந்திரி, இது ஒரு பக்கம் வறுத்துடும், கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் இதை இப்படி பண்ணிவிட்டு இந்த கேரட்டையும் இந்த பக்கம் வதக்கிட்டு இருப்போம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா முறுமுறு வந்துடணும் இந்த கேரட் துருவல் வந்து. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் இந்த சாதத்தோடு மிக்ஸ் ஆகி இது பண்ணுறதுக்கு. முந்திரி வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம். நல்லா இது பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பச்சை மிளகா கூட போடலாம். நான் வந்து இந்த பச்சை மிளகா வந்து லஞ்ச் பாக்ஸ் போகும்போது அதுவே பாதி இடத்த அரைச்சிக்கும், இந்த பட்டை லவங்கம்லாம். அதுக்கோசரம் தான் நான் வந்து மிளகாத்தூளும் போடுறது, நான் தனியாத்தூளும். நல்லா வந்த உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடுவோம். போட்டுட்டு இதுலேயே வந்து கொஞ்சமாக உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் தனியாத்தூளும், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள். கேரட் ஸ்வீட்டாக வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு ஓவராக உப்பு தெரியும் இதில். பண்ணிவிட்டு இது நல்லா சுருண்டு வந்துடுச்சு, அவ்வளோதான். இதில் சாதத்தை போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது. இதில் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கறிவேப்பிலை போட்டுக்கோங்க, ஏன்னா இதில் இருக்குதா ஆயில் ஜாஸ்தியாக இருந்தால் கூட இது இழுத்துக்கும். அவ்வளோதான். இதில் ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இந்த ரைஸ் போடும்போது சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கேரட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கேரட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நெய் கூட விட்டால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நெய்லேயும் பண்ணலாம், ஆனால் சரி இதை வந்து சும்மா கொஞ்சம் வாசனைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரம் தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் இதை வைக்கிறது நான். ஓகே, கேரட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாப்பி ரிபப்ளிக் டே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.